हेलो फ्रेंड्स वेलकम टू अंजूस समयल नाम इनकी पार्க்க போற ரெசிபி இட்லி உப்புமா நான் ஆல்ரெடி ஒரு இட்லி உப்புமா வீடியோ போட்டுருக்கேன் இது வந்து இட்லி பொடியை வச்சு உப்புமா எப்படி பண்றதுன்றத பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் நேர்களான உங்ககிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள் என் சேனல் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் உங்களுக்கு நைட்ல இட்லி சுட்டு அது மீந்து இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து இட்லி உப்புமாவா செஞ்சுக்கலாம் அது செய்யறதுக்கு முன்னாடி இட்லியை வந்து ஒரு முறை ஆவி கட்டிட்டு இந்த மாதிரி நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க கடாயில 1 டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கோங்க கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி இதோட சேர்த்திருக்கேன் அதையும் சேர்த்து எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இப்போ இது கூட 4 பூண்டு நறுக்கி சேர்த்திருக்கேன் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இது நல்லா வதங்கினதும் 2 கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்திருக்கேன் 1 டீஸ்பூன் போல உளுந்து சேர்த்துக்கோங்க உளுந்து வந்து நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க இது எல்லா அளவுமே வந்து 3 இட்லிக்கான அளவு தான் 1/2 டீஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க ஒரு வெங்காயம் சின்ன சைஸ் அதை நறுக்கி இதோட சேர்த்திருக்கேன் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும் இப்போ இது கூட 2 டீஸ்பூன் போல இட்லி பொடி சேர்த்துக்கோங்க இட்லி பொடி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த இட்லி பொடியை தான் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன் இப்போ உதுத்து வச்ச இட்லியும் இதோட சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன் என்னோட இட்லியில் வந்து உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன் மோஸ்ட்டாக எல்லாரும் இட்லியில் கரெக்டாக உப்பு போட்டிருந்தீங்கன்னா உப்பு இதில் வந்து சேர்க்கவே தேவையில்லை உப்பு நல்லா சேர்த்துட்ட பிறகு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா அதிலேயே வதக்கி விட்டுக்கோங்க அவ்வளோதாங்க சுவையான இட்லி உப்புமா தயாராகிடுச்சு இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நன்றி